தூங்க போனதில்ல ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான் நெத்தான் உன் பேருதான். இத்தனை நினப்பு என் மேல இருந்தும் எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே ஒட்டிக்கொள்ளலாமோ? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? புது அழையால அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.